ಹಾಯ್ ಹಲೋ ನಮಸ್ಕಾರ. ನಾನು ನಿಮ್ಮ ಜೆ ಸಿ. ವೆಲ್ಕಮ್ ಟು ಅವರ್ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನಲ್ ಟ್ರಾವೆಲ್ ವಿತ್ ಜೆ ಸಿ ಅರೌಂಡ್ ದ ವರ್ಲ್ಡ್. ಗೈಸ್, ಇವಾಗ ನಾನಿರೋದು ನೋಡಿ, ಅಲ್ಲಿ ಬಿಲ್ಡಿಂಗ್ ಕಾಣಿಸ್ತಿದೆಯಲ್ಲ, ಅದು ದಟ್ ಇಸ್ ದ ಓಲ್ಡೆಸ್ಟ್ ಪ್ಯಾಲೇಸ್ ಇನ್ ಮಧುರೈ. ಓಕೆ, ಸೊ ನಾವು ಇವಾಗ ಅದರ ಇನ್ಸೈಡ್ ಹೋಗ್ತೀವಿ. ಆ ಇನ್ಸೈಡ್ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಅದರಲ್ಲಿ ಏನಿದೆ ಏನು ಇಲ್ಲ ಅಂತ ನಿಮಗೆ ಅಲ್ಲಿ ತೋರಿಸ್ಕೊಡ್ತೀವಿ. ಹಾಯ್ ಗಾಯ್ಸ್, ಇವಾಗ ನೋಡಿ ನಾವು ನೋಡ್ತಿರೋದು ಆ್ಯಕ್ಚುಲಿ ಇದು ಬಂದುಬಿಟ್ಟು ಸೌಂಡ್ ಆ್ಯಂಡ್ ಲೈಟ್ ಶೋ ಅಂತ. ಸೌಂಡ್ ಆ್ಯಂಡ್ ಲೈಟ್ ಶೋ ಬಂದುಬಿಟ್ಟು ಟೈಮಿಂಗ್ಸ್ ಏನಪ್ಪ ಇದೆ ಅಂದರೆ, ಇಂಗ್ಲೀಷ್ ಶೋ ಟೈಮಿಂಗ್ ಬಂದುಬಿಟ್ಟು 6:45 PM to 7:35 PM ಆ್ಯಂಡ್ ಇನ್ ತಮಿಳ್ ಇಟ್ ಶುಡ್ ಬಿ 8 to 8:50. ಓಕೆ, ಸೊ ಅಡಲ್ಟ್ ಆ್ಯಂಡ್ ಚಿಲ್ಡ್ರನ್ ಸ್ಟೂಡೆಂಟ್ಸ್ ಬಂದುಬಿಟ್ಟು 50-25 ಇದೆ. ಲೈಟ್ ಶೋ, ವಾಟ್ ಇಸ್ ದ ಮೀನಿಂಗ್ ಲೈಟ್ ಶೋ? ಫಸ್ಟ್ ಲೈಟ್ ಶೋ ಎಂತ ಅಂತಂದರೆ, ಸೊ ಇಲ್ಲಿ ಬಂದುಬಿಟ್ಟು ಇವಾಗ ಕಿಂಗ್ ಅರೈವಲ್ ಅಂದಾಗ, ಅಂದರೆ ಆಗಿನ ಕಾಲದಲ್ಲಿ ಕಿಂಗ್ ಬಂದಾಗ ಯಾವ ಥರ ಕೂಗಿದ್ರು, ಯಾವ ಥರ ಸೌಂಡ್ ಮಾಡ್ತಿದ್ರು, ಯಾವ ಥರ ವೆಲ್ಕಮ್ ಮಾಡ್ತಿದ್ರು ಕಿಂಗ್ನ ಅಂತ ಅಂದ್ಬಿಟ್ಟು ತೋರಿಸ್ತಾರೆ. ಸೊ ಇದು ಬಂದುಬಿಟ್ಟು ಒಂದು ಲೈಟ್ ಶೋ ಥರ ಬರುತ್ತೆ. ಸೊ ಆ್ಯಕ್ಚುಲಿ ನಾವು 6:45 ಇಲ್ಲಿ ರೀಚ್ ಆಗಬೇಕಾಗಿತ್ತು, ಬಟ್ ನಾನು ಬಂದು ಸ್ವಲ್ಪ ಲೇಟ್ ಆಗಿದ್ದರಿಂದ ಅದು ಕ್ಲೋಸ್ ಆಗಿಬಿಟ್ಟಿದೆ. ಸೊ ಇವಾಗ ನಾವು ಹೋಗ್ತಿರೋದು ತಮಿಳ್ ಲೈಟ್ ಶೋಗೆ ಹೋಗ್ತಿದ್ದೀವಿ. ಸೊ ಅದನ್ನು ನಿಮ್ಗೆ ತೋರಿಸ್ತೀನಿ ಯಾವ ಥರ ಇರುತ್ತೆ ಏನು ಅಂತ ಅಂದ್ಬಿಟ್ಟು. ಓಕೆ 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 ನಾವು ಹಿಯರ್ ಓನ್ಲಿ ಇಟ್ಸ್ ಕಮಿಂಗ್. ಓಕೆ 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 ಈ ಪ್ಯಾಲೇಸಲ್ಲಿ ಒಂದು ಮ್ಯೂಸಿಯಂ ಇರೋದ್ರಿಂದ ಇಲ್ಲಿ ಯಾವುದೇ ರೀತಿಯ ವಿಡಿಯೋ ಶೂಟ್ ಮಾಡೋ ಹಾಗಿಲ್ಲ. ಡೇ ಟೈಮ್ ಆದರೆ ಈ ಪ್ಯಾಲೇಸಲ್ಲಿ 4-5 ಜನ ಸೆಕ್ಯೂರಿಟೀಸ್ ಇರ್ತಾರೆ. ಇದು ನೈಟ್ ಟೈಮ್ ಆಗಿರೋದ್ರಿಂದ ಯಾರಿಗೂ ಗೊತ್ತಾಗದೆ ವಿಡಿಯೋ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀನಿ. ನಿಮಗೆ ಜಸ್ಟ್ 15 ಸೆಕೆಂಡ್ಸ್ ಮಾತ್ರ ಡಿಸ್ಟರ್ಬೆನ್ಸ್ ಇರುತ್ತೆ, ಮುಂದೆ ವಿಡಿಯೋ ಕ್ಲಾರಿಟಿಯಾಗೇ ಇರುತ್ತೆ. ಓಕೆ, தென்னவர் திருநகரமாகும் இந்த மதுரைக்கு உறவுகள் மன்னன் திருமலை நாயக்கர் எழுப்பிய ஏற்றமிகு வெளிமாளிகை என் புதுமனை ಕಿಂಗ್ಸ್ ಎಂಟ್ರಿ. அமைச்சர்களே, அன்புசால் தளவாய்களே, பெருங்குடி மக்கள், கணக்கற்ற சிற்பிகளின் கைவண்ணமும் எத்தனையோ கலைஞர்களின் மதிநுட்பமும் 1000 தொழிலாளர்களின் கடும் உழைப்பும் ஒருங்கிணைந்து இந்த மாமாளிகை சிறப்புற நிறைவேற்றுள்ளது. அன்றொரு நாள் 7 ஆண்டுகளுக்கு முன் நான் கூறியது உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கும். பிரதானிகளே, என் அன்பிற்குரியவர்களே, மதுரையின் பண்டைய அலைகளை புதுப்பித்திடுவோம். குடத்து விளக்கை குன்றத்து விளக்காக்கிடுவோம். சிற்பக் கலைஞர்களே, சித்திர விற்பனர்களே, உங்கள் கலைப்புறம் இங்கே பதிப்பாடு. வெறிச்சோடி கிடந்த வெட்டங்களிலே
This king is going to Meenakshi Amman temple to worship the god daily. Okay. What is the king name? King name? Tirumalai Nayakkar. Okay. Okay. In outside Name we of can this see. place. Okay. இந்த வைகை போது மாமதுரை சொக்கேசனின் மகிமையுள்ள மீனாட்சி சேவிக்க வந்திருக்கின்றான் திருமலை நாயக்கர். நாயக்கர் குலமும் நானிலமும் குன்றாத புகழோடு மங்காத வளமோடு எந்நாளும் வாழ்வு நீ பொன்னடிகளை பூஜிக்கின்றேன் தாய். King started from temple, again coming here. உங்களிடம் ஒன்று கேட்க வேண்டும். கேள் ருத்ரா. அரசே, இன்று நீங்கள் தேவியை வழிபடும் போது ஏதோ ஒரு சோர்வு. ஆம் அரசே, என்றுமே நீங்கள் இப்படி எதற்கும் கலங்காத உங்கள் மனம் இன்று கலந்து தோழி ருத்ரா, செய்தி தெரியுமே உங்களுக்கு, துரோகியாக மாறிவிட்டானாம் தளவாய் ராமப்பையா. மைசூர் மன்னனை முறியடித்த வெற்றி வெறியிலே அரங்கண்ண நாயக்கருடன் சேர்ந்து மதுரை மீது படையெடுக்கப் போகிறானாம், அரியாசனத்தை கைப்பற்றப் போகிறானாம். உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே பகை வளர்க்க இது பொறாமைக்காரர்கள் செய்த சதியாக கூட இருக்க முடியாது. மதுரைக்கு உடனே திரும்பவும் என்று நாயக்க கட்டளையில் மறுப்பது மட்டுமல்ல, அதை கொண்டு சென்ற வீரனின் கரங்களைப்பெல்லாம் சொல்லிக் கொடுத்தான் ராமப்பையன். அவனுக்கோ அவன் படைபலத்திற்கோ நான் அவன் நெஞ்சிலும் மச்சம் குடிபுகுந்து விட்டதே, அதை எண்ணும்போதுதான் உங்களுக்கு பிடித்தமான இசை கேளுங்கள், மனதில் அமைதி உருவாகும். அறநெறியில் சார்ந்தோம் அந்த ராமப்பையனுக்குமா மண்ணாசை மண். மைசூர் மன்னன் மாளிகையிலிருந்து தங்கக் கட்டிகள், சந்தனக் கட்டைகள், ஆபரணப் பேடைகள், அத்தனை செல்வங்களையும் அள்ளி வந்தார், அரசருக்கு அர்ப்பணித்தார். அரசர் தங்கள் பொன்னான மனதிலே எண்ணி சந்தேகங்கள் இனிமேலும் நான் தலையிலிருந்து பிறந்த உருவாகிய சதுர்வேதி நகரத்துக்கே நான் களி நடனம் கண்டு மனம் மகிழ்பவர்தான் திருமலை மன்னர். மதுரை மாநகரை அலங்கரிக்கின்ற காட்சிகளில் ஒன்று வண்டியூரில் ஒரு சின்னஞ்சிறு சமுத்திரம் போல் திருமலை மன்னர் அமைத்த தெப்பக்குளமாகும். அரசு பொறுப்புகளிலிருந்து சற்று ஓய்வு கொள்ள நினைக்கின்ற போதும் வேனலின் காணலை போக்குவதற்கும் தேவியரோடு திருமலை மன்னர் மைய மண்டபத்திற்கு வருவதும். ಈ ಕತೆ ತಿರುಮಲೈ ನಾಯಕ್ಕರ್ ಅವರ ಜೀವನದ ಚರಿತ್ರೆ. ಸೌಂಡ್ ಆ್ಯಂಡ್ ಲೈಟ್ ಶೋ ಬಂದು ನಮಗೆ 50 ಮಿನಿಟ್ಸ್ ಇರುತ್ತೆ, ಆದರೆ ನಾನು ಇಂಪಾರ್ಟೆಂಟ್ ಟಾಪಿಕ್ಸ್ನ ಮಾತ್ರ ಶೂಟ್ ಮಾಡಿ ಅಪ್ಲೋಡ್ ಮಾಡಿದ್ದೀನಿ. ಓಕೆ.
Thank you so much guys.